Krishna Hare Ram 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 Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare Krishna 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 Hare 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 Ram Hare Krishna Krishna Hare Ram जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत कटाधार श्री वासादि गौरव भक्त वृंदा हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी माता जी प्रणव माता जी हरे कृष्ण प्रभु जी प्रणव हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी முடிச்சிட்டீங்களா பிரபு कंप्लीट ஆயிட்டு माता जी हरे कृष्ण थैंक यू प्रभु हरे कृष्ण हरे कृष्ण பிரேயர் சொல்லிடுறேன் ஆரம்பிச்சிடலாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதிரயேத் நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு हरे कृष्ण माता जी வாழ்க வளமுடன் நித்யம் भगवती उत्तम श्लोके भक्तिर्भगवती नैष्टिकी ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानानयशलाक्या
चक्षुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीज। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। காலையில 5:30 மணிக்கு இந்த ஷார்ட் பாகாத கிளாஸுக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் நாங்களூர் சார்பாக அன்போட வரவேற்கிறேன். நாம வந்து हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। நம்ம வந்து மூணாவது ஹரே கிருஷ்ணா மாதாஜி ரேவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 3rd சாப்டர் படிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம வந்து நேற்று வரையிலும் 30 வரையிலும் படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 31 32 பார்ப்போம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. ஓகே. நம்ம வந்து 31வது பதம் இன்னைக்கு படிக்கணும். 31 32 நம்ம படிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் படிச்சிடுறேன். அப்புறம் வந்து ஒரு 3 மாதாஜியும் 2 பிரபுஜியும் அந்த ஸ்லோகத்தை வாசிங்க. அதுக்கு பிறகு ஒருத்தவங்க வந்து மொழிபெயர்ப்பு படிக்கலாம். யதா நபசி மே பௌஹோ ரேணுர்வா பார்த்திவோ திலே ஏவம் திருஷ்டரி திருஷ்யத்வம் ஆரோபிதம் அபுத்திபிஹி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यदा नयनि ஒவ்வொருத்தரா படிக்கும். रेणुर्वा पार्थिवो निले एवं दृष्टर्दृष्टत्वम् आरोपितम् अबुद्धिभिः। हरे कृष्ण। यदा नभसि मेघौ गो रेणुर्वा पार्थिवो निले एवं तिष्ठरि दृश्यत्वम् आरोपितम् अबुद्धिभिः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। यथा नभसि मेघौ गो रेणुर्वा पार्थिवो निलो ये निले एवं दृष्टरि दृश्यत्वम् आरोपितम् अबुद्धिभिः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। யாராவது இன்னொரு மாதாஜி இன்னொரு பிரபுஜி படிங்க. यथा नभसि मेघौ गो रेणुर्वा पार्थिवो निले एवं तिष्ठरि दृश्यत्वम् आरोपितम् अबुद्धिभिः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। यथा नपसि मेकौ रेणुर्वा पार्थिवो निले एवं दृष्टरि दृश्यद्वम् आरोपितम् अबुद्धिभिः।
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா? படிக்கிறோம் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. மேகங்களும் புழுதியும் காற்றால் அடித்து செல்லப்படுகின்றன. ஆனால் ஆகாயம் மேகங்களால் சூழப்பட்டதாகவும் காற்று அசுத்தமாகவும் இருப்பதாக புத்தியில் தவழ்ந்தவர்கள் கூறுகின்றனர். அதை போன்றுதான் பௌதிகமான தேகாபிமான கருத்துக்களையும் கூட அவர்கள் ஜீவாத்மாவின் மீது சுமத்துகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி பொருள் அறிவு படிச்சது. ஸ்தூலம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்தூலமான இப்பிரபஞ்சம் பகவானின் அதுக்கு முதல்ல படிங்க. 31 இதுலதான் படிக்கிறேன். PDF இதுல புக் மொபைல்ல தான் படிக்கிறேன். நம்முடைய அதானங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. நம்முடைய பௌதீகமான கண்களாலும் புலன்களாலும் நம்மால் பகவானின் ஆன்மீக உடலை காண முடியாது என்பது இங்கு உறுதி செய்யப்படுகிறது. ஜீவராசியின் உடலில் உள்ள ஆன்மீக பொறியை கூட நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஜீவனை மூடியுள்ள உடலை அல்லது சூட்சுமமான மனதைத்தான் நாம் காண்கிறோம். ஆனால் உடலுக்குள்ள ஆத்மாவை நம்மால் காண முடியவில்லை. அதை போலவே தற்போதுள்ள ஜட கண்களால் அல்லது புலன்களால் பகவானை காண விரும்புபவர்கள் விராட் ரூபம் எனப்படும் பகவானின் பிரம்மாண்டமான புறத்தோற்றத்தை தியானிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். உதாரணமாக, ஒரு மனிதன் மிக சுலபமாக காணப்படக்கூடியதாக உள்ள அவனுடைய வாகனத்தில் செல்லும் போது அதில் உள்ள மனிதனை நாம் அந்த வாகனத்துடன் அடையாளப்படுத்துகிறோம். ஜனாதிபதி அவருடைய குறிப்பிட்ட வாகனத்தில் வெளியில் செல்லும் போது அதோ வருகிறார் ஜனாதிபதி என்று நாம் கூறுகிறோம். அப்போதைக்கு நாம் அந்த வாகனத்தை ஜனாதிபதியோடு அடையாளப்படுத்துகிறோம். அதை போலவே தேவையான தகுதிகளை பெற்றிருக்காமல் உடனடியாக பகவானை காண விரும்பும் குறைந்த அறிவுள்ளவர்களுக்கு பிரம்மாண்டமான ஜட பிரபஞ்சமே பகவானின் உருவமாக முதலில் காட்டப்படுகின்றது. பகவான் பிரபஞ்சத்திற்கு உள்ளேயும் இருக்கிறார், வெளியிலும் இருக்கிறார். வானத்தில் உள்ள மேகங்களும் வானத்தின் நீல நிறமும் இவ்விஷயத்தில் சிறந்த உதாரணங்களாகும். வானத்தின் நீல நிறமும் வானமும் வேறுபட்டவையாகும். இருப்பினும் வானம் நீல நிறம் கொண்டதென நாம் நினைக்கிறோம். ஆனால் அது சாதாரண மக்களுக்குரிய கருத்தாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம என்ன பார்க்கிறோம், 31வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க. இப்போ நம்ம இதுவரையிலும் நம்ம 3rd சாப்டர்ல நம்ம என்ன படிச்சிருக்கோம், எண்ணற்ற அவதாரங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மொத்தமா நம்ம 22 அவதாரங்களை நம்ம இதுவரையிலும் நம்ம படிச்சிருக்கிறோம். அதுல நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். அது எல்லா அவதாரங்களுக்கும் மூலமா இருக்கிறது யாரு, பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறதையும் நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இதெல்லாம் நம்ம படிக்கிறோமே, இதுல படிக்கிறதுனால நமக்கு என்ன லாபம், நமக்கு முக்தி கிடைக்குமா அப்படின்னா நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. கிடைக்கும். படிக்கிறதுனால மட்டும் கிடைக்காது. அது 29வது ஸ்லோகத்துல போய் படிச்சு பாருங்க. நம்ம சும்மா வெறுமையா இந்த பாகவதத்தை படிக்கிறதுனால மட்டும் நம்மளால முக்தி கிடைக்காதுன்னு தான் அதுல இருக்குது. ஏன் கிடைக்காதுன்னு அதுல சொல்லியிருக்கு? ஏன்னா அவருடைய அவதாரங்கள் மிக மிக அந்தரங்கமானவை, மர்மமானவை அப்படிங்கறது அந்த ஸ்லோகத்துல இருக்குது. நம்மளால அதை புரிஞ்சுக்கவே முடியாது. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, அதுக்குள்ள நம்ம எப்படி போறது, நமக்கு எப்படி முக்தி கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழியும் சொல்லியிருக்கிறாங்க. பகவானுடைய பக்தி தொண்டுக்கான விதிமுறைகள்னு இருக்கு இல்லையா? என்னது செய்யணும், காலையில மங்கள ஆரத்தில இருந்து ஆரம்பிச்சு நம்ம குரு ஆரத்தி வரையிலும் நம்ம இது வரையிலும் பார்க்கணும். இடையில நம்ம பாகவதம் படிக்கணும் அப்படின்னாலாம் விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. 16 முறை நம்ம சாண்டிங் பண்ணணும், இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கடைபிடிக்கணும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும்.
கடைபிடிச்சா மட்டும்தான் பகவானை பத்தி நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இல்லாட்டி நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அபுத்தி பிகி அப்படின்னு ஸ்லோகத்துல வந்திருக்கு பாருங்க. அபுத்தி பிகின்னா என்ன? புத்தியில் தாழ்ந்தவர்கள். புத்தியில் தாழ்ந்தவர்களால பகவானை ஒரு நாளும் புரிஞ்சுக்க முடியாது. பின்ன யாரால புரிஞ்சுக்க முடியும்? பக்தர்களால புரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம எல்லாம் பக்தர்களுடைய நிலைக்கு நம்ம வந்துட்டோம். அதுல அடியெடுத்து நம்ம வச்சுட்டோம். அதுல நாம முன்னேறி முன்னேறி போகணும். இப்ப வந்து நம்ம பகவத்கீதையில 4.9 4th சாப்டர்ல 9th ஸ்லோகத்துல வரும். ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுனா. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, என்னுடைய பிறப்பும் செயல்களும் திவ்யமானவை. பகவானே சொல்றாரு. அவருடைய பிறப்பு வந்து யாரால புரிஞ்சுக்க முடியும்? பக்தர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அது திவ்யமானது அப்படிங்கறது யார் ஒருவன் புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு வந்து மறுபிறவி கிடையாது அர்ஜுனா அப்படின்னு வந்து பகவானே வந்து அதுல சொல்றாரு. அந்த நிலையில அப்படி புரியாத எல்லாம் பக்தர்களுக்கு தான் புரியும். அப்ப பாமர மக்களுக்கு எப்படி புரியும்? பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாமர மக்கள் என்ன செய்வாங்க? அவங்களுக்காக தான் இந்த விராட் ரூபம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த நம்ம வந்து நேத்தி படிச்சிருப்பீங்க நீங்க விராட் ரூபம். அதுக்கு முன்னாடியே குடிச்சு நம்ம வந்து பகவத்கீதையில இருந்தே படிச்சுட்டு வரோம் பகவானுக்குரிய விராட் ரூபம் பத்தி. அத வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து கண்ணால பாக்குறத மட்டும்தான் உண்மைன்னு நினைக்கக்கூடிய மக்கள். அவங்களுக்காக தான் அந்த விராட் ரூபம் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அதுபடிதான் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு ஜனாதிபதி வந்து ஒரு கார்ல வர்றார். கார்ல வந்தாருன்னா நம்ம என்ன செய்யறோம், அதை பாருங்க ஜனாதிபதி வர்றார் அப்படின்னு சொல்லி நம்ம என்னன்னா அவரோட காரையும் சேர்த்து அவரோட அடையாளப்படுத்துறோம். அவ்வளவுதான் நம்மளுடைய புத்தி நிலை இருக்குது அப்படிங்கறது தான் இங்க சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு உதாரணம் அழகா சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வானத்துல பாத்தீங்கன்னா மேகம் சூழ்ந்திருக்கும். அதுவும் இந்த மழை காலத்துல பாத்தீங்கன்னா கருமேகங்கள் நிறைய சூழ்ந்திருக்கு. அந்த கருமேகங்கள் வந்து ஆகாயத்தை முழுசுமா மூடிட முடியுமா அப்படின்னா மக்கள் வந்து எப்படி சொல்றாங்க, வானத்தை மேகம் சூழ்ந்துட்டு வானமே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து விலகிடும். ஒரு காத்தடிச்சா அந்த மேகம் விலகிடும். அது மாதிரி வந்து இந்த புழுதி வந்து புழுதி காத்துல வந்து புழுதி பறக்கும் பொழுது அந்த காத்தோட சேர்ந்து அந்த புழுதியும் வரும் பொழுது காத்து அசுத்தமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அது எல்லாமே வந்து என்னன்னா உண்மை கிடையாது. வானம் தனியா இருக்குது, காற்று தூய்மையா தான் இருக்குது. ஆனா நம்மளோட அறிவுக்கு எட்டபடி நம்ம வந்து அதை சொல்லிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வானத்தோட நிறம். வானத்தோட நிறம், ஆகாயத்துக்கு ஏதாவது நிறம் உண்டா? யாருக்காவது சொல்ல தெரியுமா? நிறம் கிடையாது. நிறம் கிடையாது. கரெக்ட். நிறம் கிடையாது ஆகாயத்துக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம், ஆகாயம் வந்து நீல நிறமா இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஆக்சுவலா வந்து ஆகாயம் வேற, நீல நிறம் வேற. அது வந்து ஒரு கெமிக்கல் மாதிரி அது வந்து நம்ம கண்ணுக்கு நீல நிறத்தை நமக்கு அப்ப கடல்ல இருக்க தண்ணியும் அது மாதிரிதான் நீல நிறம் கிடையாது. தண்ணி வந்து பியூர். அது மாதிரிதான் நம்ம என்ன செய்யறோம், நமக்கு வந்து கண்ணுக்கு எது புலப்படுதோ அதை வச்சு நம்ம வந்து சொல்றோம். ஏன் நமக்கு வந்து 4 டிஃபெக்ட்ஸ் நமக்கு வந்து 4 விதமான குறைபாடுகள் இருக்கு. 4 டிஃபெக்ட்ஸ் ஆஃப் கண்டிஷன் சோல். அந்த 4 டிஃபெக்ட்ஸ் என்ன அப்படிங்கறது யாராவது சொல்லுங்க. குறையுடைய புலன்கள் மாதாஜி. ஏமாற்றுதல், மாயைக்கு உட்படுதல். இன்னும் ஒண்ணு தவறு செய்யும் போக்கு. ஓகே. இந்த 4 குறையுடைய நம்ம புலன்களை வச்சுக்கிட்டு நம்மளுடைய பௌதிக கண்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பகவானை பார்க்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். முடியுமா? முடியாது. அதுக்கு வந்து நமக்கு வந்து தூய்மை வேணும். அர்ஜுனருக்கே வந்து விஸ்வரூபம் காட்டுறதுக்கு பகவான் என்ன செஞ்சாரு, திவ்ய கண்களை கொடுத்தாரு. சஞ்சயனும் திவ்ய கண்கள் வச்சுதான் பகவானை பார்க்க முடிஞ்சது. நம்ம இந்த பௌதிக கண்களை கொண்டு நம்முடைய குறையுடைய புலன்களை கொண்டு நாம என்ன பண்ண முடியாது, பகவானை உணர முடியாது. அதை பற்றிய விளக்கம் வந்து இப்ப அடுத்தது 2வது ஸ்லோகத்திலையும் நம்ம வந்து அடுத்த ஸ்லோகத்திலையும் நம்ம படிச்சுட்டு நம்ம அதை பத்தி பார்ப்போம். அடுத்த ஸ்லோகம் நான் படிக்கிறேன். அதே மாதிரி நீங்க 3 பேரா படிக்கலாம். அத பரம் யத் அவ்யக்தம் அவ்யூட குண பிரம்ஹிதம் அத்ருஷ்டாஸ்ருத வஸ்ஸஸ்வாஸ ஜீவோ யத் புனர்பவஹ
ஹரே அத கிருஷ்ணா. பரம் யத் அவ்யக்தம் அவ்யூடகுணபிரகம்பிதம் அத்ருஷ்டா ஸ்ருத வஸ்து வாஸ்த ஜீவோ யத் புனர்பவஹ. படிக்காதவங்க அத யாராவது பரம் படிங்க மாதாஜி. புதுசா படிக்காதவங்க யாராவது இந்த ஸ்லோகத்தை வாசிங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அத இந்த பரம் அப்பால் யத் எது அவ்யக் மாதாஜி ஸ்லோகம் படிங்க மாதாஜி. சத்சங் அத ஸ்லோகம் பரம் ஸ்லோகம் படிங்க. அத பரம் யத் அவ்யக்தம் அவ்யூட குண பிரவ்ரதம் பிரவ்ரஹிதம் அதிருஷ்டாஸ்திருத வஸ்தாத்வச ஜீவோ யத் புனர்பவஹ. இன்னும் 2-3 பேர் படிங்கம்மா. ஒரு அத மாதாஜி பரம் பிரபுஜி யாராவது. அத அத பரம் பரம் இந்த யத் பரம் அவ்யக்தம் பரம் அப்பால் யத் எது மாதாஜி அவ்யக்தம் இருங்க, ஸ்லோகம் படிக்கணும். பாக்கி இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் பேர் படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஹரே கிருஷ்ணா. ஜெயராம் யார் படிக்கிறான்னு தெரியலையே. படிங்க பிரபு. படிங்க பிரபு. அத பரம் யத் அவ்யக்தம் அவ்யூட குண பிரம்ஹிதம் அதிருஷ்டாஸ்திருத வஸ்து வாச ஜீவோ யத் புனர்பவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி அத யாராவது பரம் யத் அவ்யக்தம் ஹரே வைத்தியநாதன். பிரம்ஹிதம் அத்ருஷ்டாஸ்ருத வஸ்துத்வாத்ஸ ஜீவோ யத் புனர்பவஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி யாரோ ஒருத்தர் வாசிக்க வந்தீங்க. மொழிபெயர்ப்பு. இந்த ஸ்தூல மாதாஜி உருவத்திற்கு மாதாஜி இன்னும் ஸ்லோகம் படிக்கணும். ஒருத்தர் யாராவது இன்னொரு ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. அத பரம் யத் அவ்யக்தம் அவ்யூடகுண பிரௌஹிதம் அதிருஷ்டாருத வஸ்துவஸ்த ஜீவோ யத் புனர்பவஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேமா மாதாஜி மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. அத இந்த பரம் இது அப்பால் வேண்டாம், யத் சினானிம்ஸ் வேண்டாம், மொழிபெயர்ப்பு படிங்க. மொழிபெயர்ப்பு. இந்த ஸ்தூல உருவத்திற்கு அப்பால் மற்றொரு சூட்சுமமான உருவம் இருக்கிறது. அது சாதாரண உருவத்தைப் போல் காணப்படக்கூடியதும் கேட்டறியக்கூடியதும் தோன்றக்கூடியதும் அல்ல. இந்த சூட்சும சரீரத்திற்கு அப்பாற்பட்ட ஜீவனுக்கு உருவம் இருக்கிறது. இல்லையெனில் தொடர்ந்து பிறவிகளை அவனால் ஏற்றிருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை தேங்க்யூ படிக்கட்டுமா மாதாஜி. மாதாஜி? பொருளுரை வேண்டாம் மாதாஜி. பொருளுரை வேண்டாம். இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்முடைய ஆன்மாவை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. இப்ப கடவுள் விராட் ரூபத்தை பத்தி நம்ம பார்த்தோம். அது அவருடைய விராட் ரூபம் வந்து அறிவு குறைந்த மக்களுக்காக, ஆரம்ப நிலையில் உள்ள சாதகர்களுக்காக விராட் ரூபம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப பக்தியில இருக்கிறவங்க எல்லாம் பகவானை வந்து தன்னுடைய பக்தியின் மூலமா உணர முடியும் அப்படின்னு. இப்ப நம்மளுடைய ஆன்மாவை பத்தி இதுல வந்து நம்ம சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கு இல்லையா ஆன்மா, ஆன்மீக ஆன்மா. அந்த ஆன்மீக ஆன்மாவை சுற்றி 2 உரைகள் இருக்குது. 2 உரைகள்ல வந்து இது வந்து நம்ம பகவத்கீதையில 2.25ல சொல்லியிருப்பாங்க. அவ்யக்தோயம் அசிந்த்யோயம் அப்படின்னா என்ன? ஆத்மா வந்து கண்ணுக்கு புலப்படாதவன். கண்ணுக்கு, நம்மளுடைய கண்ணுக்கு நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. என்ன 2 உரை நமக்கு அதை சுத்தி இருக்குது அப்படின்னா, இந்த ஸ்தூல உடல், நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த ஸ்தூல உடல் பஞ்சமகா பூதங்களால் ஆனது, 24 மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுக்கு உள்ள இன்னொரு சூட்சுமமான ஒரு உடல் இருக்குது. அது என்னது? மனம், புத்தி, அகங்காரம். மனம், புத்தி, அகங்காரம். அந்த 3ஆல ஆனது அந்த சூட்சும உடல். அதுவும் நம்மளோட கண்ணுக்கு தெரியாது, ஆனா உணர முடியும். அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நமக்கு வந்து இப்ப மனசு இருக்கு, புத்தி இருக்கு. உனக்கு புத்தி இருக்கா அப்படின்னு கேட்டா யாருக்காவது கோபம் வந்துடும் இல்லையா? அப்ப நமக்கு புத்தி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அகங்காரம் நமக்கு தெரியும். நமக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு அகங்காரம் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது அகத்தை உணர முடியும். அதே சமயத்துல அதை நம்மளால பார்க்க முடியாது. இது 2ஐயும் தாண்டி இந்த சூட்சும உடல், ஸ்தூல உடலை தாண்டி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது என்ன? நம்மளுடைய ஆன்மீக ஆன்மா. அந்த ஆன்மா வந்து எப்படி நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா பார்க்க முடியாது. யோகிகள்லாம் என்ன செய்வாங்க? அஷ்டாங்க யோகம் பண்ணி அவங்க தன்னுடைய ஆன்மாவை அவங்களால பார்க்க முடியும். சாதாரண மக்களால நம்மளால அதை பார்க்க முடியாது. அது ஆனா எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? நமக்கு ஆன்மா இருக்கு உள்ளுக்குள்ள அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம வந்து தூங்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து செயலற்று கிடக்கும், ஒரு செயலும் செய்யாது.
அப்படி அசைவில்லாம படுத்திருப்போம். ஆனா சுவாசம் ஓடிட்டு இருக்கும். அந்த சுவாசத்தை வச்சுக்கிட்டு தான் உள்ளுக்குள்ள ஆன்மா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுங்க, அவன் போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த அவன்கிறது என்ன இந்த இடத்துல? ஆன்மா. அது வந்து நம்ம உடலை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா நம்மளால அது வந்து இந்த உடலுக்கு என்ன செய்யுது? செயலற்று அதோட போயிடுது. அப்புறம் அதுக்கு பேரே வேற, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா பகவானுடைய உடல் எப்படிப்பட்டது? அவருடைய உருவம் எப்படிப்பட்டது அப்படின்னா அதுதான் திவ்யமானது. அவருக்கு வந்து ஆன்மீக உடல், அவருக்கு உருவம் இருக்கு. ஆனா அவர் எந்த உருவத்தை வேணாலும் எப்ப வேணாலும் நினைச்சபடி எடுத்துக்குவாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இத்தனை அவதாரங்கள் நம்ம பார்த்தோம். அத்தனை அவதாரங்களையும் அவர் வெவ்வேறு உருவத்துல வந்து நமக்கு தோன்றி காட்சி கொடுக்கிறாரு. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து எந்த உருவத்தை வேணாலும் அவரால் எடுக்க முடியும். ஆனா நாம எடுக்க முடியுமா? நாம நினைச்ச உருவத்தை நம்மளால எடுக்க முடியுமான்னா நிச்சயமா கிடையாது. அது பகவான் வந்து நம்ம செஞ்ச கர்மத்துக்கு ஏற்றபடி இயற்கையால் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உருவம் தான் நமக்கு வந்து கிடைக்கும். நம்மளுடைய கர்மத்தை பொறுத்து தான் நமக்கு ஒரு உருவம் கிடைக்கும். அது மனிதரா இருக்கலாம், இல்ல வந்து பிராணியா கூட இருக்கலாம், இல்ல தேவனா கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு உருவம் வந்து நாம விரும்பப்படியில் நமக்கு கிடைக்காது. ஆனா பகவானுக்கு அவருடைய உருவம் வந்து வேண்டியபடி அவருக்கு கிடைக்கக்கூடிய நிலையில இருக்கு. அதுல இருந்து நம்ம வந்து பகவானுடைய அந்த திவ்ய தன்மையை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனா அதுதான் வந்து நம்ம அறிவு ஆன்மாவுக்கு வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அதே சமயத்துல அதுக்கு அறிவு இருக்கான்னா நிச்சயமா இருக்கு. அது வந்து எப்போதும் அறிவுடையது, நித்தியமானது, எட்டர்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்கு. உடலுக்கு தான் வந்து எதுவுமே கிடையாது, ஆன்மாவுக்கு எல்லாமே உண்டு. இதைத்தான் வந்து பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன செய்யறாரு? செகண்ட் சாப்டர்ல அர்ஜுனனுக்கு போதிக்கிறாரு. ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது, அது நித்தியமானது, அதனால நீ போர் புரி, நீ உடலைத்தான் கொள்வ அப்படின்னு வந்து அவருக்கு எடுத்து சொல்றாரு. இந்த தத்துவம் சாங்கிய தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து யாரால சொல்லப்பட்டது? கபில முனிவரால தேவகி தாயாருக்கு சொல்லப்பட்ட சாங்கிய தத்துவம். இப்ப பரமாத்மா எப்படி வந்து எட்டர்னலோ அதே போல நம்முடைய ஆன்மீக ஆத்மாவும் எட்டர்னல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம வந்து எதுல கட்டுன்னு இருக்கோம்? பௌதிகத்துல பந்தப்பட்டிருக்கோம். ஆனா பரமாத்மா வந்து எத்தனை அவதாரங்கள் ஒரு எடுத்து இந்த உலகத்துக்கு வந்து நமக்கு லீலைகள்லாம் புரிஞ்சாலும் அவர் என்ன செய்யறாரு? பௌதிகத்துல இருந்து விலகித்தான் இருக்கிறாரு. அவரோட எந்த நிலையிலையும் பௌதிகம் வந்து ஒன்றுபடாது. அவர் தன்னுடைய திவ்யமான தன்மையில தான் எப்பொழுதும் இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால நம்ம என்ன செய்யணும்? ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் ஒரே நிலையில நம்ம ஒப்பிடக்கூடாது. அவருக்கும் நமக்கும் நித்தியத்தன்மை இருக்கு, அவருக்கு அறிவு இருக்க மாதிரி நமக்கும் இருக்கு. அப்படிங்கிறதுனால நாம வந்து பரமாத்மாவோட நம்மள ஒப்பிடக்கூடாது. அது வந்து தவறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாம எப்பவுமே பகவான் வந்து அவருடைய நித்தியமான தொண்டனாத்தான் நாம எல்லாரும் இருக்கிறோம். அவர் ஆண்டவன், நாம வந்து எல்லாருமே அடிமை. நம்மளுடைய நித்திய கடமை என்ன? அவருக்கு வந்து தொண்டு செய்யறது, எப்போதும் நித்தியமான தொண்டு. இதைத்தான் வந்து நமக்கு வந்து நம்முடைய ஆச்சாரியர்கள், நம்முடைய குருமார்கள், ஆழ்வார்கள் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம எப்படி எப்படி பகவானுக்கு சேவை செய்யணும். நேற்று நைட்டு வந்து நம்ம இஸ்கான் சென்னையில் வந்து நம்ம குரு மகாராஜ் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்பெஷல் ஸ்பீச்சை நான் வந்து எனக்கு யூடியூப் வழியாக நான் கேட்டேன். அவங்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? பகவான் வந்து எந்த அளவுக்கு அவர் புனிதமானவரோ அவருக்கு தொண்டு செய்யறது தான் நம்முடைய ஒவ்வொரு பிறவி எடுத்ததோட நோக்கமே நம்ம வந்து பகவானுக்கு தொண்டு செய்யறது தான். அதை செஞ்சா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய நித்திய இருப்பிடத்துக்கு நம்மளால சென்றடைய முடியும். அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இந்த 2 ஸ்லோகங்கள் வழியாகவும் நம்மளுடைய ஆச்சாரியர்கள் மூலமாகவும் நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ணா. இதுல யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா இப்ப நீங்க கேட்கலாம், கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லலாம். நான் வந்து கிளாஸ் என் பண்ணிக்கிறேன். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜே. ஸ்ரீல பிரபுபாதாய்க்கு ஜே. ராமாச்சாரிய ஹரிதாஸ் டாகூருக்கு ஜே. ஆல் க்ளோரிஸ் டு த அசம்பிள் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்காச்சும் ஏதாவது கேட்க வேண்டியது இருந்தா கேட்கலாம். இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டவுட் இல்ல. ஓகே, தேங்க்யூ மாதாஜி.
ராதிகா மாதாஜி வந்துட்டாங்களா? யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது சொல்லலாம். இன்னொரு தடவை சொல்லுங்க, கடைசி பாதத்தை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க மாதாஜி. கடைசி இது வந்து எது பிரபு? 2வது ஸ்லோகமா? ஆமா மாதாஜி, ஆமா. நம்மளுடைய உடல் வந்து 2 விதமான உரைகளால மூடப்பட்டிருக்கு. நம்மளுடைய ஆன்மா பார்த்தீங்கன்னா, ஒன்று சூட்சும உடல் உள்ளுக்குள்ள இருக்குது, மனம் புத்தி அகங்காரம். மேலால தோன்றக்கூடிய அந்த ஸ்தூல உடல், அதாவது இந்த பஞ்சபூதங்களாலான அந்த உடல், அதுக்குள்ளதான் அந்த ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவையே நம்மளால கண்ணால பார்க்க முடியுமா சொல்லுங்க? அந்த ஆன்மாவை யாராலும் பார்த்துருக்கீங்களா? யாராலையும் பார்க்க முடியாது. யோகிகள் மட்டும் என்ன செய்வாங்க, அஷ்டாங்க யோகிகளால ஓரளவுக்கு உணர முடியும். அவங்க வந்து தன்னுடைய ஆன்மாவையே அவங்க கண்ணால பார்ப்பாங்க. ஏன்னா அதை விட்டு அவங்க வெளியில போறாங்க, அதனால அவங்களால பார்க்க முடியுது. நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்முடைய ஆன்மாவையே நம்மளால பார்க்க முடியாதுன்னா, பகவானுடைய உடலை உருவத்தை பார்க்கணும் அப்படின்னா எப்படி பார்க்க முடியும்? அதுக்கு பார்க்கறதுக்கான பயிற்சி தான் நாம வந்து இப்ப சாதனா செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த சாதனா பயிற்சி மூலமா பகவானுடைய அந்த உருவத்தை நம்மளால உணர முடியும். அப்ப பகவானுடைய உருவத்தை நம்ம உணர்ந்து அவருடைய உலகத்துக்கு போய் அவரோடைய போகும்பொழுது நமக்குன்னு ஒரு ஆன்மீக உடல் அப்ப கிடைக்கும். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறது இல்லையா சோல், அந்த சோலுக்கு ஒரு ஆன்மீக உடல் கிடைக்கும் பொழுது, அது பகவானுடைய அந்த உலகத்துக்கு போகும் பொழுது, அப்போ வந்து நம்ம இறைவனை நேரடியா பார்க்கவும் அவருக்கு வந்து தொண்டு செய்யவும் நம்மளால முடியும். அப்படிங்கிறது தான் அந்த 2வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்ட கருத்து. அதுக்கு வந்து நமக்கு உதவி புரியறதெல்லாம் யாரு? நமக்கு வந்து ஆச்சாரியர்கள் மூலமா தான் நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். அவங்க தான் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க. அவங்கெல்லாம் உணர்ந்ததுனாலதான் அவங்க வந்து நமக்கு அது வழிகாட்ட முடியுது. அந்த நிலையில நாம அவங்கள ஃபாலோ பண்ணோம்னா பிற்காலத்துல நாமும் அந்த நிலையை நம்மளால அடைய முடியும். அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கூடு விட்டு கூடு பாயிறாங்களே, அவங்களுக்கு மட்டும் தெரியும் ஆத்மா என்னன்றது இல்லையா? அது வந்து ஒரு கலை, அது ஒரு வித்தையா அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வித்தையை வந்து எல்லாராலையும் கற்க முடியாதுல்ல பிரபு. அது ஒரு குறிப்பிட்ட பேராலதான் முடியும். எல்லாரும் வந்து எப்படி உணர முடியும்? பக்தியினால மட்டும்தான் உணர முடியும். அது வந்து ஒரு கலையா வச்சு அவங்க செய்யறாங்க. அது வந்து அது எந்த அளவுக்கு பக்தியில வரும்னு எனக்கு சொல்ல தெரியல. நம்ம பக்தி மூலமா உணரணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் செஷன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஷேர் பண்ண முடியும்னா ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.